வச்சிருக்கேன் ஜிப் பேக்ல. இந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணா வந்துட்டு நமக்கு என்னென்ன இருக்கு ஸ்டாக் அப்படின்றது ஈஸியா தெரியும். ஸோ இது வந்துட்டு ரேட் பார்த்து எடுக்காம தப்பு பண்ணிட்டேன். இதுவும் அதே தான். பட் வந்து ரொம்ப காஸ்ட்லி தான் நினைக்கிறேன். இவ்வளவு சின்ன பாக்கெட் வந்துட்டு 70 rupees கொஞ்சம் ஓவர் தான். இந்த ஃபிளேவர் ஒன்றும் எனக்கு வந்த மாதிரி தெரியல. இதுல வந்து பொட்டேட்டோ அண்ட் ஆனியன், பட் நம்ம குக்கும்பரையும் இந்த கத்தாழை மட்டும் வந்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஐஸ் கியூப்ல வந்து ஊற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா everyone, this is Sugna. நான் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா as usual ஒரு இந்த வாட்டி வந்துட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தா ஒரு ஃப்ரிட்ஜ் டூர் மாதிரி போடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ அதை பற்றி தான் உங்ககிட்ட நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் என்னோட சிஸ்டர்ஸ்லாம் வந்து ஃப்ரிட்ஜ் டூர் போட்டிருப்பாங்க. ஸோ வந்துட்டு நான் எங்கள் வீட்டில் இங்கே வந்து நான் வந்து காட்டவே இல்லை. ஸோ வந்துட்டு ரொம்பலாம் இல்லை. as usual வந்துட்டு எல்லார் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. பட் சும்மா வந்துட்டு வேறு எதுவும் கண்டென்ட் இல்லையே அப்படின்றதுனால வந்துட்டு சரி ஃப்ரிட்ஜ் டூர் போடுவோம் அப்படின்றதுனால எல்லாரும் போடுறாங்க, சரி நம்மளும் போடுவோம் அப்படின்றதுனால தான் இந்த vlog வந்துட்டு இந்த கண்டென்ட் சூஸ் பண்ணி போடுறேன். சோ நீங்களும் வந்துட்டு பாருங்க. I am very happy. Start music. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆக்சுவலாக வந்து ட்ரைபாட்ல கூட என்னால் வைக்க முடியல, ஃபுல்லாக தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால வந்துட்டு நான் அப்படியே செல்ஃபிலே வந்துட்டு வந்து காட்டலான்னு இருக்கேன். இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜோட ஓவர் வியூ பார்த்துக்கோங்க. இதுதான் ரொம்ப ஓகேவா. ஃபர்ஸ்ட் இது வந்துட்டு இங்கெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் சில பிளேஸ்லாம் போகும்போது வந்து கலெக்ட் பண்ணது. இது வந்துட்டு நாங்கள் இதுக்கு போயிருந்தோம், மலேசியா போயிருந்தோம். ஸோ வந்து அங்கெல்லாம் வந்து ஒரு இது ஞாபகத்தமாக இருக்கணும் அப்படின்றதுனால அந்த மாதிரி வாங்கி வச்சிருந்தேன். அதில் வந்து அந்த ஃப்ரிட்ஜில் வந்துட்டு இப்படி பார்க்கும்போது ஸ்டிக் பண்ணி வச்சிருந்தா வந்துட்டு நமக்கு ஞாபகமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கி கலெக்ட் பண்ணோம். அதுதான் நான் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு அக்வாரியமில் வாங்குது, பாதி ஃபிஷ் தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு ஃபுல்லாக இருக்கும் வாலோட. பட் வந்துட்டு என் பையன் உடச்சான் இப்போ ரீசெண்டாக. அதனால இதுவும் வந்துட்டு அக்வாரியமில் இதில் உள்ள வாட்டர்லாம் இருக்குது, ஃபிஷ் 2 இருக்குது. இதுவும் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்ட காட்டுறேன், மலேசியா குலாலம்பூர் அப்படின்னு போட்டிருக்கா. அடுத்து இதுவும் வந்துட்டு ஒரு அக்வாரியம்ல தான் வாங்கினேன், அங்கேயே தான் மலேசியாவில் தான். இது வந்து ரொம்ப ஃபேமஸ் பிளேஸ் எல்லாம் வந்துட்டு இது வந்து ஸ்கை டெக்குன்னு வாங்க, ட்வின் டவர், இந்த மாதிரி வந்துட்டு அங்கே என்னெல்லாம் ஃபேமஸோ அந்த இதெல்லாம் வந்துட்டு இங்கே இருக்குது. இது வந்துட்டு இங்கே மித்ரனோட பெரியப்பா வந்துட்டு தாய்லாந்து போனப்போ வந்து வாங்கினாங்க. எல்லாருக்கும் ஒன்று கொடுக்கும்போது எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ இதுலேயே போட்டிருக்கோம் தாய்லாந்துன்னு அவங்க வாங்கினது. அதுக்கப்புறம் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு 2 மேக்னெட் இருக்குல்ல. இது என்ன இங்கே அப்படின்னு பார்த்தா சும்மா வந்துட்டு யாராவது வந்து லிஸ்ட் போட்டு மளிகை சாமான்லாம் இது பண்ணணும் வாங்கணும் அப்படின்னா லிஸ்ட் போட்டு இதில் வந்துட்டு ஸ்டிக் பண்ணி இப்படி வச்சுடுவேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து ஞாபகமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுக்காக வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக சும்மா இந்த இடத்துல ஃப்ரிட்ஜில் வந்துட்டு மாற்றி வைப்பேன். ஸோ அதான் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வரேன், அதனால் ஒன்றும் இல்லை இருக்கிறத காட்டுறேன் உங்களுக்கு கிளியரா. இது உள்ள இந்த இதுக்குள்ள என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என் பையனுக்கு வந்துட்டு சாக்லேட் பிஸ்கெட்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரிட்ஜ் திறந்தாலே எடுக்கிறதுக்கு வேகமாக வருவான். ஸோ அதெல்லாம் மறைச்சி வைக்கிறதுக்காக இதை வந்துட்டு யூஸ் பண்ணுறேன் இந்த ட்ரே. பட் வந்து இப்போ கூட அவன் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டான் இதில் உள்ளதான் சாக்லேட் பிஸ்கெட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றதுனால மறுபடியும் வந்து இதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். ஸோ இது உள்ளதான் வந்து சாக்லேட் பிஸ்கெட்ஸ்லாம் வந்து வச்சுருப்பேன். என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டெம்டேஷன் ஃப்ளேவரு. ஸோ அது வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு 1 minute கீழே வச்சுட்டு காட்டுறேன். செல்ஃபி எடுத்துகிட்டே பண்ணுறதுனால கொஞ்சம் என்னால் ஹேண்டில் பண்ண முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட்ஸ் ஓப்பன் பண்ணிட்டேன். அதனால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா வந்து நம்ம என்ன தான் வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லலாம் போட்டு நல்லா டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சா கூட வந்து பிஸ்கெட்ஸ் வந்து அப்பப்போ அந்த காற்று போய்ட்டு ஒரு மாதிரி நமத்துடும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டா வந்துட்டு அது நமத்து போகாமல் இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் வந்துட்டு நான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஆனியன் பொட்டேட்டோ கிறிஸ்பி கிரன்ச்சஸ்ன்னு சொல்லிட்டு இந்த பிஸ்கெட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பட் வந்து இதில் போட்டிருக்க மாதிரி இந்த ஃப்ளேவர் ஒன்றும் எனக்கு வந்த மாதிரி தெரியல. இதில் வந்து பொட்டேட்டோ அண்ட் ஆனியன், பட் நல்லா தான் இருக்குது டேஸ்ட். பட் இந்த டேஸ்ட் வரவே இல்லை. பட் வந்து நல்லா இருக்குது இந்த பிஸ்கெட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் வந்து புதுசாக இது ட்ரை பண்ணுறேன். எவ்வளோ தின்னாக இருக்குது பாருங்கள். ரொம்ப வந்துட்டு இது சாப்பிடும்போது என் பையனுக்கான பிடிக்கல, கொடுத்தோன்னா துப்பிட்டான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஹஸ்பண்டோட ரொம்ப ஃபேவரட்டான பிஸ்கெட். இது காஃபி டேஸ்ட்டில் வரும் இல்லையா. இது வந்துட்டு நம்ம நார்மலாக வந்து வெளியே வச்சு சாப்பிட்டா வந்து நல்லா இருக்க மாட்டேங்குது. பட் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் சில்னஸோட வச்சு சாப்பிட்டா எனக்குமே ரொம்ப பிடிக்குது. ஸோ அதெல்லாம் தான் இந்த பாக்ஸில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கான் மேடுன்னு சொல்லி ஒரு சாக்லேட்டு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கும் பிடிக்கும், என் ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும், 3 பேருக்குமே பிடிக்கும். இது ஃபுல்லாக வந்துட்டு நடுவில் வந்துட்டு சாக்கோ ஃபில்ஸு, மற்றபடி சுற்றி வந்துட்டு அது ரோல் மாதிரி இருக்கு இல்லையா, மேலே வேஃபர் இருக்கும், உள்ளே வந்து ஃபுல்லாக சாக்கோ ஃபில்ஸ் இருக்கும். இது சூப்பராக இருக்கும் இந்த சாக்லேட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அதனால் நான் வாங்கினேன். இது எனக்கு கண்டிப்பாக வேணும்னு. இது வந்து 30 rupees நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு கொய்யா பழம், எப்பவுமே வந்துட்டு வெளியே வச்சா சீக்கிரமாக வந்து கொய்யா பழம் வந்துட்டு ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும், சீக்கிரமாக ஸ்பாயில் ஆகிடும் இல்லையா. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அந்த கலர் ஸ்பாயில் ஆக மாட்டேங்குது. ப்ளஸ் வந்து நல்லாவும் இருக்குது. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 days வந்துட்டு நல்லாவே இருக்குது. அதனால நான் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக இப்போத்துலேருந்து முன்னெல்லாம் எனக்கு அந்தளவுக்கு தெரியல அது. பட் வந்து இப்போ ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா இருக்குது. ப்ளஸ் வந்து நெக்ஸ்ட் வந்து கிவி இருக்குது, இது எனக்கு பிடிக்கும். ஸோ அதுவும் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்த இது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டப்பா. இதில் வந்துட்டு பாலோட ஏடுலாம் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைப்பேன். எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தானே இருக்கும் பால் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண. பாலில் வந்துட்டு பேலன்ஸ் இருக்கிற அந்த லாஸ்ட்டு அந்த ஏடுலாம் இருந்துச்சுன்னா ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம எப்பயாவது வந்து ஃப்ரீ டைமில் இருக்கும் போது ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இதை வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா சப்பாத்தி மாவு எக்ஸ்ட்ரா வந்துட்டு நேற்று ப்ரிப்பேர் பண்ணது வந்து எக்ஸ்ட்ரா ஆனதுனால அது ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஸோ டுமாரோ மார்னிங் யூஸ் பண்ணிப்போம். அப்புறம் வந்து இங்கே வந்துட்டு இந்த லஸ்ஸி அந்த மாதிரி ஐட்டம்லாம் நேற்று வாங்கினது வந்து இருக்குது. இது வந்துட்டு அமுல் லஸ்ஸி. இந்த யோகட் பார்த்தீங்கன்னா வந்து இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கினேன். பட் வந்து ரேட் வந்து சின்னதாக இருக்கு. நான் வந்து என்ன நினச்சேன், அமுல் அந்த மாதிரி மில்க் மிஸ்ட் அந்த லஸ்ஸி வந்து எப்போவுமே இந்த பிளாக்பெரி அந்த மாதிரிலாம் வாங்குவோம். பட் அது வந்து ஒரு 30 rupees, 20 to 30 rupees அந்த ரேஞ்ச் தான் நினைக்கிறேன். பட் வந்து இது நான் ரேட் தெரியாமல் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது யோகட் வந்து 70 rupees வந்து. இது எங்கன்னா நீல்கிரிஸோட அந்த பிராண்டுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது வந்துட்டு ரேட் பார்த்து எடுக்காம தப்பு பண்ணிட்டேன். இதுவும் அதே தான். பட் இது வந்து ரொம்ப காஸ்ட்லி தான் நினைக்கிறேன். இவ்வளோ சின்ன பேக்கெட் வந்துட்டு 70 rupeesனா கொஞ்சம் ஓவர் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா கோகோனட் மில்க் அண்ட் யோகட், கோகோனட் அண்ட் ஜாக்ரின் போட்டிருக்கு. ஸோ இது ஃபர்ஸ்ட் இதை பார்த்து தான் நான் எடுத்தேன். வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்றதுனால எடுத்தேன். நாளைக்கு தான் வந்து பகலில் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்றதுனால வெயிட் பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் இதோடைய லட்சணம் என்னன்ட்டு. காசுக்கு ஒர்த்தா எப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த யோகட் வந்து இது ஆஸ் யூஷுவல் நிறைய ஷாப்பில் கிடைக்கும், நம்மளே பார்த்துருப்போம். எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் அவைலபிள் தான். இது வந்துட்டு என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்காக வாங்கினாங்க. எனக்கு இது அந்தளவுக்கு பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரிட்ஜ் ட்ரே வந்து இது எல்லாம் அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் எல்லா இதுலேயுமே இது கிடைக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா இருக்குது. இது வந்துட்டு லெமன் போட்டு வச்சுருக்கேன். இதில் ஆல்ரெடி லெமன் எல்லாம் காலி. ஸோ ஆல்ரெடி யூஸ் பண்ணது பாதி மட்டும்தான் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பன்னீர், அப்புறம் சீஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் இதில் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்துட்டு ஜிப் பிளாக்ல வந்துட்டு வச்சிருக்கேன், ஜிப் பேக்ல. இந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணா வந்துட்டு நமக்கு என்னென்ன இருக்கு ஸ்டாக் அப்படின்றது ஈஸியா தெரியும். நம்ம நார்மலா ஏதாவது கவர் போட்டு வச்சிருந்தா வந்து சரியா இருக்காது. நமக்கு வந்து என்ன அதுவே வந்து கவர்லனா காத்து போகாம வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் சீக்கிரமா அழுகி போயிடுது. பிளஸ் வந்து நமக்கும் வந்துட்டு என்ன இருக்கு அப்படின்றது வந்து சரியா தெரியாது. கவருக்குள்ள ஒன்னொன்னா நம்ம அவசரத்துக்கு எடுக்கும் போது கூட ஓப்பன் பண்ணி பார்த்து இருக்க வேண்டியதா இருக்கு. பட் இதோடைய ரேட் வந்துட்டு 180 rupees நினைக்கிறேன். 12 கொடுத்தாங்க. பட் நல்லா தான் இருக்கு ஐடியா. பட் வந்து எனக்கு அந்தளவுக்கு குவாலிட்டியா இல்லை. ஏன்னா வந்து இந்த சைட்லலாம் தையல் கொஞ்சம் ஒரு 2 பேக்ல வந்து பிரிஞ்சிருச்சு. மற்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல. இது பிராண்ட் வந்துட்டு எனக்கு செட் ஆகல. அப்புறம் இது வந்துட்டு மாங்காய், இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்துட்டு எது இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து செப்பரேட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து இந்த செக்ஷன் போனா தோசை மாவு இதில் வச்சிருக்கேன். அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக எது சாப்பிடணும் அப்படின்றதுனால எங்கள் அம்மா ஊர்லேருந்து கொடுத்து அமிச்ச களி மாவு இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்களே இந்த உளுத்தங்களின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, போனுக்குலாம் நல்லா ஸ்ட்ராங் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். ஸ்வீட்டாக வந்து நாங்கள் பண்ணி சாப்பிடுவோம் அந்த களி. ஸோ அது ஃப்ரிட்ஜில் வச்சாதான் வந்துட்டு அந்த எவ்வளோ நாள் இது வேணாலும் வந்துட்டு நல்லா இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதனால நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது உள்ள என்ன இருக்கு, வெண்டைக்காய் இருக்கு. இது வந்துட்டு இது உள்ள டப்பாவில் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்துட்டு இதுலேயும் வந்து சத்து மாவு இருக்குது. என் பையனுக்கு வந்துட்டு சத்து மாவு கொடுக்கறதுக்காக நான் அதில் வச்சிருக்கேன். இது வந்து என்ன சொல்லணும்னா, இப்போ வந்துட்டு யாரெல்லாம் சின்ன குழந்தை வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு இது இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நம்ம வந்து இப்போ ஒரு சத்து மாவு அரைக்கணும் அப்படின்னா நிறைய ஒரு 1 year above அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நிறைய நம்ம வந்துட்டு ஆட் பண்ணுவோம், நிறைய இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்ம இப்போ ஷாப்பில் போய் நார்மலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு மினிமம் 1/4 கிலோ அந்த மாதிரி தான் தருவாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி வந்து எல்லாம் நிறைய ஒரு 12 இன்க்ரீடியன்ட் அந்த மாதிரி போட்டு அரைக்கும் போது நிறைய குவான்டிட்டி வரும். ஸோ அதனால என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாரும் ஒரு 100 grams எடுத்தாலே வந்துட்டு நிறைய 2-3 டப்பா அந்த மாதிரி வந்துருது இல்லையா. ஸோ நிறைய குவான்டிட்டி இருக்கு. நம்ம வந்து என்ன நினைப்போம், சீக்கிரம் கெட்டு போயிடும் அப்படின்னு நினைப்போம்.
இந்த மாதிரி நம்ம அது வந்து அரைக்காம வச்சிருந்தா கூட வந்துட்டு அதுல வந்து பூச்சி வண்டு அந்த மாதிரிலாம் வந்துடுது இல்லையா. ஸோ நீங்க பெஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி வந்து சத்து மாவை வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை வந்து 1 year வரைக்குமே கெடாதுன்னு சொல்றாங்க. நானும் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்கு இந்த மாவு. ஸோ இந்த மாதிரி குழந்தை வச்சிருக்கவங்க வந்துட்டு ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு எல்லாத்தையும் அரைச்சி நம்ம சேஃபா வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டீங்கன்னா வந்து அது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன குழந்தை வச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பா இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது இப்போ உள்ள சீசனுக்கு வந்துட்டு அந்த பட்டர் பீன்ஸ் வந்துட்டு இப்போதான் வந்து இந்த பட்டாணி பட்டர் பீன்ஸ் எல்லாம் வந்து இந்த டிசம்பர் மந்த்ல தான் ரொம்ப வந்து கிடைக்கும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால எப்பவுமே இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. அப்புறம் வந்து ஒரு காலிஃப்ளவர் இருக்கு, வேற என்ன இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுலயும் வந்துட்டு நான் வெஜிடபிள்ஸ் தான் வந்துட்டு செப்பரேட் பண்ணி ஒரு பேக்கா வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரி வந்து இருந்தா காய்கறி வந்து பிளாஸ்டிக் கவர்ல போட்டா சீக்கிரம் அழுகிடுது இல்லையா. இந்த மாதிரி வந்துட்டு இது நல்லா ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது நல்லா ஹேரும் போகும், சில்னஸாகவும் இருக்கிறதுனால வந்து சீக்கிரம் அழுகி போறது இல்லை. நமக்கும் வந்துட்டு ஈஸியா வந்து பார்த்தோன்னே என்ன இருக்கு எது எந்த அளவுக்கு இருக்குன்றது ஈஸியா தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, பட் நல்ல குவாலிட்டியா பார்த்து வாங்குங்க. இதுலயும் நான் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஆக்சுவலாக எல்லாரும் யோசிப்பீங்க என்ன இவ்வளோ வெஜிடபிள்ஸ் இருக்குன்னு. மேபி நான் வந்து இந்த மாதிரி 1 வீக் தேவையானது வந்து நாங்கள் இப்போலாம் வாங்கி வச்சுக்கி அதே மாதிரி பழக்கமாயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து இந்த லாக்டவுன் அப்படி தானே எல்லாரும் வீக்லி ஒன்ஸ் தான் வெளியே போயிட்டு வாங்குவோம். ஸோ அதே பழக்கத்துக்கு வந்து அப்படியே வந்துச்சு நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். அது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் நான் கொஞ்சம் நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கு ஃப்ரிட்ஜில். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா எக் ட்ரே, மோஸ்ட்லி வந்துட்டு நாட்டுக்கோழி முட்டை தான் நான் வந்துட்டு மித்ரனுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம். மற்றபடி நாங்கள் வந்துட்டு நார்மல்னாலும் ஓகே எங்களுக்கு. இப்போ ரீசெண்டாக தான் வந்துட்டு நாட்டுக்கோழி முட்டை யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதுனால வந்துட்டு என் பையனுக்கு மட்டும் வாங்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோ வந்துட்டு மயோனைஸ் வந்து வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃபன் ஃபுட்ஸ் அதோ அந்த பிராண்டோடது. இது வந்துட்டு இதுல 2 இருக்கு. மயோனைஸ்லேயே வந்துட்டு எக் மயோனைஸ் வந்துட்டு இருக்கு, வெஜ் மயோனைஸ் வாயில வைக்கவே பிடிக்கல. ஸோ வந்துட்டு நான் எப்பவுமே வந்துட்டு எக் மயோனைஸ் தான் வாங்குவேன். இது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்த்துருக்கேன், அதனால வந்துட்டு செகண்ட் டைம் இதுவும் எனக்கு பிடிச்சிருக்குன்றதுனால இது வாங்கினேன். இது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்துட்டு நாங்கள் ஒரு பர்ச்சேஸ் போயிட்டு வந்தோம், சூப்பர் மார்க்கெட் போயிருப்போம். அதனால கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்துட்டு வாங்கினதுனால அதெல்லாம் இருக்கு. அமுல் கூல் ரோஸ் ஃப்ளேவரில் இது ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அதிலே வந்துட்டு அமுல் கூல் கேசர் அதோடது வந்துட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டாக மோஸ்ட்லி வந்துட்டு அதிகமாக இருக்காது, நேற்று போயிட்டு வந்ததுனால வந்துட்டு இன்னும் காலியாகாமல் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்ஏ இது எப்பவுமே இருக்கும், எப்பயாவது நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஏதாவது பிரெட் சாண்ட்விச் பண்ணுறதுக்கு இல்லை ஏதாவது ஜூஸ் போடும்போது அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். என் பையன் மோஸ்ட்லி வந்து கேட்டுட்டு இது வந்து கொஞ்சம் வந்து டெய்லி ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி இது கொஞ்சம் வேணும்னு சொல்லி கேட்டு சாப்பிட்டு போவோம், அதுக்காகவே இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து இதுல வந்துட்டு நான் எப்பவுமே சில்லி போட்டு வைப்பேன். சாரி இன்னைக்கு வந்து கொஞ்சம் எம்டி ஆயிடுச்சு, அதனால வந்து இது எம்டியா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஒண்ணு வச்சிருக்கேன். இது என்னன்னு பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு. இது எதுக்காகனா எல்லாரும் எங்க அம்மா சொல்லுவாங்க எல்லா வீட்லயும் வந்து சுண்ணாம்பு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் வந்துட்டு என் பையன் இப்படிதான் கடிச்சு வச்சிருவான், டக்குன்னு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி வந்து சுண்ணாம்பு எடுத்து வாஷ் பண்ணிட்டு சுண்ணாம்பு எழுந்த இடத்துல தேவைன்னா வந்துட்டு எந்த ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அடிக்கடி எடுத்து வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ கூட உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன் ஆம்லா ஜூஸ் பற்றி. அதுதான் இது நான் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்போம், எப்போவுமே எங்கள் வீட்டில் இருக்கும். 1 month வரைக்குமே இது யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு டொமேட்டோ கெச்சப் காலியாக போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சோயா சாஸ். இது வந்துட்டு ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் வந்துட்டு ஏதாச்சும் வந்து சிக்கன் மஞ்சூரியன், அப்புறம் காலிஃப்ளவர் மஞ்சூரியன் அந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணலாம் இது. ஸோ அதனால வந்து நான் இது யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வாங்கின மவுண்டைன் டியூ ஏதாச்சும் ஒன்று வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும். அப்புறம் நான் வந்துட்டு எப்பயாவது வந்து சோடா கேட்பேன்னா அதனால வந்துட்டு வாங்கி வச்சிருக்கேன். இதெல்லாம் தான் இந்த சைட்ல இருக்கு. இது மட்டும் தான் வச்சிருக்கேன், வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து என்ன இருக்கு அப்படின்னா குல்ஃபி இது வந்துட்டு இருக்கு, மோல்டு இருக்கு. பட் வந்து இப்போ ரீசெண்டா வந்து நான் எதுவும் ஐஸ்கிரீம் எதுவும் செய்யல, பட் வந்து நான் இதுல பண்ணிருக்கு சூப்பரா வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து இப்போ ரீசெண்டா என் பையன் தான் வந்துட்டு வச்சு விளையாடிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கொடுத்தா வந்துட்டு கலர்ஸ்லாம் வந்து இப்படி எடுத்து இப்படி போடுறது, இந்த மாதிரி வந்து விளையாடுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது இப்போ. ஸோ ஐஸ்கிரீம் பண்ணவும் யூஸ் ஆகுது, குழந்தைங்களுக்கு விளையாடவும் யூஸ் ஆகுது. அடுத்து இங்க என்ன பொம்மை உட்காந்துருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே என் ஹஸ்பண்ட் பண்ற வேலை. அவங்களுக்கு என்னன்னா சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு இது ஒரு ஹேபிட் இருக்கு. அது என்ன ஹேபிட்லாம் தெரியல. இந்த மாதிரி வந்து ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச டாய்ஸ் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் எப்பவுமே ஒன்று இருக்கும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவங்க
இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு டாய் இருந்துச்சு, அது என் பையன் இப்போதான் ரீசெண்டாக உடைச்சான். அந்த டாய் வந்துட்டு ஒரு 10 வருஷம் கிட்ட வந்து ஃப்ரீசர் உள்ளே இருந்துச்சு ரொம்ப வருஷமா. திடீர்னு ஒரு நாள் என் பையன் வந்துட்டு அதை போய் பிடிச்ச உடனே வந்துட்டு அவ்வளோ வருஷமா ஃப்ரீசரில் இருந்ததுனால டப்புன்னு உடஞ்சிச்சு. சின்ன டாய் தான். ரொம்ப ஃபீல் பண்ணுறதாங்க, நான் 10 வருஷமா ஃப்ரீசரில் வச்சு பாதுகாத்துட்டு இருந்தால் உடச்சிட்டான் அவன் பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு என்ன ஹேபிட்டோ தெரியல, இந்த மாதிரி வந்துட்டு ஃப்ரீசரில் திறந்தா ஒரு டாய்லாம் இருக்கும். அதுதான் அது. எங்கேயும் வந்து ஏதோ டாய்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே வந்து ஐஸ் கியூப் ட்ரே வந்து இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு டிப்ஸ் ஒன்று சொல்லலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் கியூப் ட்ரேல வந்துட்டு சில டைம் வந்துட்டு இந்த மாதிரி டாக் சர்க்கிள் அந்த மாதிரிலாம் வரும், இல்லை நார்மலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு கத்தாழை இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அதுவும் குக்கும்பரையும் வந்துட்டு நல்லா அரைச்சிட்டு தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாமல் குக்கும்பரையும் இந்த கத்தாழை மட்டும் வந்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஐஸ் கியூப்ல வந்து ஊற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே இருக்கட்டும். இதை வந்து எடுத்து நம்ம வந்து ஒரு கியூப் மட்டும் எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டாவே வந்துட்டு அது நம்ம டெய்லி வந்துட்டு அரைக்க வேண்டியதும் இல்லை. இது வந்து பகலில் யூஸ் பண்ணுங்க, நைட்டில் யூஸ் பண்ணால் கொஞ்சம் சளி பிடிக்கும். ஸோ அது மாதிரி எடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து அடிக்கடி வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை இல்லையா. டெய்லி வந்துட்டு ஒரு சில்னஸாக வந்துட்டு சும்மா அப்படியே அப்ளை பண்ணால் ஃபேஸ்க்கு வந்துட்டு அப்ளை பண்ண மாதிரி இருக்கும், ப்ளஸ் வந்துட்டு ஸ்டோர் பண்ண மாதிரி இருக்கும். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குன்றதுனால சும்மா நான் இதில் வச்சிருக்கேன், ஏன்னா கீழே எல்லாமே வைக்க முடியல. அவ்வளோதான். இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜ் டூர் முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பை பாய்.